பிரைஸ் காட். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த 4வது மாதத்தின் முதலாம் நாளின் காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 3 மாதங்கள் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து எல்லா தீங்குக்கும் விலக்கி நாம் நடந்து வந்த வழிகளிலெல்லாம் நம்மை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமந்து கொண்டு வந்ததான தேவனை நான் துதிக்கிறேன். கடந்த மாதம் நமக்கு மிகுந்த வேதனைக்குரிய மாதமாய் கடந்து போனது. இந்த மாதத்திலும் நாம் அந்த வேதனையை விட்டு இன்னும் முழுவதுமாய் வெளியே வரவில்லை என்றாலும், உன்னோடு இருந்து உன் காரியங்களை ஜெயமாய் மாற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றினார். அல்லேலூயா. இந்த 4வது மாதத்திலும் பரலோகத்தின் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய ஆவிக்குரிய பூமிக்குரிய சரீர பகுதிகளிலே ஆசீர்வாதங்களையும் நன்மையையும் சமாதானத்தையும் சுக வாழ்க்கையும் கட்டளையிட்டு நம்மை நடக்க வேண்டிய வழியிலே நடத்தி விக்கினகங்கள் கடந்து போகும் மட்டும் செட்டைகளின் மறைவிலே மறைத்து நம்மை பாதுகாப்பாராக. தொடர்ந்து விசுவாசத்திலே வல்லவர்களாக, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவர்களாக, தேவனுடைய நாமத்தின் மேல் நாம் வைத்திருக்கிறதான விசுவாசத்திலே அசையாமல் உறுதியாய் இருக்கிறவர்களாக, அவருடைய நாமத்தின் மேல் வைத்திருக்கிறதான நம்பிக்கையிலே எல்லா வேளைகளிலும் சந்தோஷமாய் இருக்கிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. சூழ்நிலைகளை தேவனுடைய பிள்ளைகள் பார்க்கக்கூடாது. சூழ்நிலைகளை நொடிப்பொழுதிலே மாற்றி போட வல்லமை உள்ளவராயிருக்கிற, வனாந்திரத்திலும் தன்னுடைய ஜனத்தை போஷித்து தாகம் தீர்த்து பாதுகாத்து நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிற ஜீவனுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு கூட சூழ்நிலைகள் கடினமாயிருந்தாலும் தேவனை பார்க்கிறவர்களாக, அவருடைய முகம் எப்பொழுதும் என்மேல் பிரகாசிக்கப்பட்டிருக்கிறது என்கிறதான விசுவாசத்தோடு கூட பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறவர்களாயிருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அல்லேலூயா. தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த மாதத்திலும் ஜெயம் பெறுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த 4வது மாதத்திலும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தந்ததான வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு வாசித்து ஜெபித்து முடிக்கும்படியாக வாஞ்சிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் அதனுடைய 18, 19 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். தேவன் தம்முடைய ஜனத்திற்கு கொடுத்ததான ஒரு நல்ல வாக்கு தத்தம். அல்லேலூயா. கடந்த காலங்களை பார்த்து வேதனையோடும் கண்ணீரோடும் துக்கத்தோடும் கூட அதை நினைத்து அந்த நஷ்டங்களிலிருந்து, அந்த வேதனைகளிலிருந்து, அந்த துக்கங்களிலிருந்து, அந்த இழப்புகளிலிருந்து வெளியே வர முடியாமல் அந்த முந்தினவைகளை நினைத்து பூர்வமானவைகளை சிந்தித்து வேதனையோடு கூட இருந்து கொண்டிருக்கிற தம்முடைய ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆம், இந்த 4வது மாதத்தின் முதலாம் நாளின் காலை வேளையில் தேவ பாதத்திலே அமர்ந்து கர்த்தர் இந்த 4வது மாதத்திலே என்னை எப்படி நடத்தப் போகிறாரோ என்று சொல்லி அங்கலாய்ப்போடு கூட இருந்து கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீயும் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையிலே பூர்வமாக உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிற காரியங்களை நீ சிந்தித்து கொண்டிருக்க வேண்டாம். கடந்த காலத்தின் அந்த கசப்புகளை, வேதனைகளை, கண்ணீரை, துன்பத்தை, நிந்தைகளை, அவமானத்தை, நீ பட்ட நஷ்டத்தை, இழப்புகளை மறக்கும்படியான ஒரு புதிய காரியத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்யப்போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே,
நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கடந்து வந்ததான பாதைகளிலே, கடந்த காலங்களிலே ஏற்பட்டதான எத்தனையோ விதமான பிரச்சனைகள் நம்முடைய நினைவலைகளை விட்டு மாறாமல் நம்முடைய இருதயத்திலே மிகவும் அது பதிந்து போனதாக, நம்மை துக்கத்தின் பிள்ளைகளாக, நிந்தைகளினாலும் அவமானங்களினாலும் நம்முடைய வாழ்க்கையை மூடி போட்டதான ஒரு சூழ்நிலையோடு கூட இருந்து கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் இன்றைக்கு உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீ முந்தினவைகளை நினைக்காமல் இருப்பாயானால், பூர்வமானவைகளை சிந்திக்காமல் இருப்பாயானால், ஏதாவது கர்த்தர் சொல்ல வருகிற ஒரு காரியம் என்ன, நீ மறக்க வேண்டிய காரியங்களை மறந்து அப்புறப்படுத்துவாயானால், நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். அல்லேலூயா. நீ மறக்கும்படியான ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். எஸ், நகோமி என்கிறதான ஒரு ஸ்திரீயை வேதத்திலே பார்க்கிறோம். தன்னுடைய கணவனை இழந்து, தன்னுடைய மகன்களை இழந்து, நிர்பந்தமான ஒரு மனுஷியாக நின்று கொண்டிருக்கிற, மாறா கசந்து போகிறதை போல தன்னுடைய வாழ்க்கை கசந்து போயிற்றே என்று சொல்லி வேதனையோடும் கண்ணீரோடும் கூட இருந்ததான அந்த நகோமியினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்தார். அவளுடைய கடந்த காலத்தின் கசப்புகள் எல்லாம் மற்று போகத்தக்கதாய், கசப்புகள் மதுரமாகி போகத்தக்கதாக, நிந்தைகள் மாறிப்போகத்தக்கதாக, துக்கம் சந்தோஷமாய் மாறும்படியாக பரலோகத்தின் தேவன் ஒரு காரியத்தை செய்தார். ஒரு புதிய காரியத்தை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவள் எதிர்பாராத ஒரு காரியத்தை செய்தார். கடந்த மாதத்தின் வேதனைகள் இன்னும் நம்முடைய நினைவுகளை விட்டு ஓயாமல் இருக்கலாம். தொடர்ந்து அதே வேதனைகளோடு கூட தான் இந்த புதிய மாதத்திற்குள்ளாய் நாம் கடந்து செல்கிறோம். இந்த உலகத்தின் ஜனங்கள், ஆளுநர்கள், அதிகாரம் உள்ளவர்கள் எல்லாம் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் ஒரு புதிய காரியத்தை செய்வேன், நான் ஒரு புதிய காரியத்தை செய்வேன். எஸ், நகோமியினுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்து கசந்து போன அவளுடைய வாழ்க்கையை மதுரமாய் மாற்றின ஆண்டவர், துக்கம் நிறைந்த வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்றினதான் ஆண்டவர், கடந்த காலத்தின் இழப்புகளை இனி நினையாதபடிக்கு அவளை மகிழ்ச்சியினால் நிரப்பினதான் ஆண்டவர், இந்த மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையையும் மாற்றப்போகிறார். நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனை விசுவாசியுங்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். எல்லாவற்றை பார்க்கலும் அவர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். அவருடைய நாமத்தின் மேல் வைக்கிற விசுவாசத்தை சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் மாற்றி போட வேண்டாம். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நின்றதைப் போல செங்கடல் உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கலாம். கொடிய அலைகள் உங்களுக்கு நேராக எழும்பிக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் இந்த காலை வேளையிலே உங்களுடைய கண்களுக்கு எதிராய் நின்று உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த பிரச்சனைகளை பார்க்கிலும் என் ஆண்டவர் பெரியவர், என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை இந்த மாதத்திலே செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் என்னுடைய ஆவிக்குரிய, பூமிக்குரிய, என்னுடைய சரீர பகுதிகளிலே ஒரு புதிய காரியத்தை செய்வார். நான் பயந்து கொண்டிருக்கிற காரியங்களிலே ஒரு புதிய காரியத்தை செய்வார். என் தேவன் என்னை கைவிடுவதில்லை, அவர் தம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே என்னை தாங்குவார் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு பாருங்கள். ஆம், விக்கினகங்கள் கடந்து போகும் மட்டும் சட்டைகளின் மறைவிலே எங்களை மறைத்து காத்து கொள்வார். எந்த தீங்கும் எங்களை அணுகுவதில்லை, கொள்ளை நோய் எங்களை அணுகுவதில்லை, மரணம் எங்களை சந்திப்பதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களுடையவர்களில் நாங்கள் யாரையும் இழந்து போவதில்லை. கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து பாருங்கள். விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு பாருங்கள். கடந்த காலங்களின் கண்ணீர் மாறும்படியாக, அந்த கண்ணீர் களிப்பாய் மாறும்படியாக, வெகு நாட்களாக, வெகு மாதங்களாக, ஏன் வருடங்களாக உன்னுடைய படுக்கையிலே நீ வடிக்கிறதான கண்ணீர் மாறிப்போகும்படியாக, அந்த கண்ணீருக்கு காரணமாயிருக்கிறதான அந்த கசப்புகள் மாறிப்போகும்படியாக, நிந்தைகள் மாறிப்போகும்படியாக, அவமானங்கள் மாறிப்போகும்படியாக, இழப்புகள் மாறிப்போகும்படியாக பரலோகத்தின் தேவனுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். அந்த புதிய
காரியம் இப்பொழுது தோன்றப் போகிறது. இந்த 1ஆம் தேதியிலிருந்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இதே வேளையிலிருந்து அந்த புதிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே தோன்றப் போகிறது. ஆண்டவர் அதை செய்ய போகிறார். விசுவாசியுங்கள், தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஊழியத்தை நிறைவேற்றுவோம். விசுவாசத்திலே வல்லவர்களாகுவோம். பவுல் காத்து கொண்டதைப் போல விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். சூழ்நிலைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தப் போவதில்லை. சூழ்நிலைகள் உங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை. காரணம், சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற தேவன், நொட்டிப்பொழுதிலே சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மகிமையின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மாறாத கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதத்திலே புதிய காரியத்தை செய்து உங்களை மகிழச் செய்வார் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நான் வாழ்த்துகிறேன். உங்களுடைய வியாபாரங்களிலே, உங்களுடைய தொழிலிலே, உங்களுடைய வியாபாரங்களிலே, நீங்கள் காத்திருக்கும் காரியங்களிலே, வேலையிலே, கல்வியிலே, குடும்ப வாழ்க்கையிலே, கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் புதிய காரியங்களை காணப்போகிறீர்கள். மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துகிறேன், நகோமியினுடைய வாழ்க்கையிலே அவருடைய கசப்பு மாறும்படி புதிய காரியத்தை செய்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் செய்வார். உங்களுடைய கசப்புகள் மதுரமாய் மாறப்போகிறது. மாறாவின் வாழ்க்கை அல்ல, மதுரமான ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் உதவி செய்வார். நெடுநாட்களாய் காத்திருக்கிற காரியங்களிலே கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். நெருக்கங்கள் கடந்து போக போகிறது. எந்த அளவிற்கு நீங்கள் நெருக்கங்களிலே வைக்கப்பட்டீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் விசாலத்திலே வைக்கப்பட போகிறீர்கள். ஆம், கர்த்தர் மறுபடியும் சொல்கிறார், நீ இனி முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை இனி சிந்தித்து கொண்டிருக்க வேண்டாம். இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். வார்த்தையை விசுவாசிப்போம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்தமும் நீதியும் உள்ள நல்ல கர்த்தாவே, எல்லாவற்றை பார்க்கலும் வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறவரே, தாம் அனுப்புகிற வார்த்தையை நிறைவேற்றின பின்பு தம்மிடத்திற்கு மறுபடி வரச் செய்கிற ஆண்டவரே, இந்த 4ஆம் மாதத்தின் 1ஆம் நாளிலே உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிற எங்களுக்கு உம்முடைய வார்த்தையை நீர் அனுப்பி தந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். இந்த சப்தத்தை இன்று கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய கடந்த காலத்தினுடையதான கசப்புகளும் வேதனைகளும் துக்கங்களும் நிந்தைகளும் கண்ணீரும் அவமானங்களும் இழப்புகளும் நஷ்டங்களும் மாறிப்போகும்படியாக, கசப்பான அனுபவங்கள் மாறிப்போகும் ஒரு புதிய காரியம் நடப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிற இந்த மாதத்தினுடைய நாட்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, அந்த பயங்கள் மாறி போகும்படியான காரியங்கள் நசரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நடப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிற. இனி நாங்கள் முந்தினவைகளை நினைக்கிறவர்களாய் அல்ல, பூர்வமானவைகளை சிந்திக்கிறவர்களாய் அல்ல, கர்த்தர் செய்கிறதான புதிய காரியத்தை இந்த நிமிடத்திலிருந்து நாங்கள் அனுபவிப்பதற்கு ஆண்டவராகிய தெய்வம் எங்களுடைய வாழ்க்கையில கிரியை நடப்பிக்கும்படியா ஜெபிக்கிறேன். எங்களுடைய குறைகள், குற்றங்கள், மீறுதல்கள், எங்களுடைய பாவங்கள், பரிசுத்த கேடுகள் எல்லாவற்றையும் பரலோகத்தின் தேவன் கிருபையாய் மன்னிக்கும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தின் மேலும் உம்முடைய வார்த்தையின் மேலும் உள்ள அவிசுவாசங்கள் நசரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் குடித்ததான அந்த பய உணர்வுகள் முற்றிலுமாய் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்பத்திலும், தொழில்கள், வியாபாரங்கள், வேலைகள், கல்விகள், அவர்கள் காத்திருக்கும் காரியங்கள், ஆவிக்குரிய பூமிக்குரிய சரீர பகுதிகளிலே நசரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே புதிய காரியங்கள் நடப்பதாக. யார் யார் சரீரத்திலே வியாதிப்பட்டவர்களாக இந்த வார்த்தைகளை கேட்கிறார்களோ, இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே அவர்களுடைய சரீரத்திலே ஒரு புதிதாக்குதல் நசரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நடப்பதாக. பழுதாய்ப்போன அவயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே புதிதாவதாக தகப்பனே, புதிதாவதாக தகப்பனே. கடினமான சூழ்நிலைகளின் வழியாக கடந்து வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடையதான அந்த சூழ்நிலைகள் இந்த நொடி பொழுதிலே மாறிப்போவதாக. பிரதிகூலங்கள் அனுகூலங்களாய் மாறுவதாக. எதிர்பார்ப்புகள் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவேறுவதாக. சமாதானம், மகிழ்ச்சியின் நசரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதுவரை உம்முடைய பிள்ளைகள் காணாத அற்புதத்தை காண்பார்களாக. மலட்டு கற்பங்கள் இயேசுவின் நாமத்தினாலே ஆமீன் பிள்ளை தாழ்ச்சியாய் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். திருமணத்தில் இருக்கிற கால தாமதங்களும் தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே
மாறிப்போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். குடும்பங்களிலே ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படுகிற புதிய காரியம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவைகளோடு கூட இருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. இவ்வளவு நாட்களும் குறைவுகளும் பாதைகளிலே நடந்து வந்து கொண்டிருந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் நிறைவாம் பள்ளத்தாக்கிலே நடப்பார்களாக என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். மகிமைப்படுகிறவர் மகிமைப்படுத்துகிறவருமாய் இருக்கிற ஆண்டவரே, எங்கள் தேவ சபைகளிலே புதிய காரியங்களை செய்வீராக. ஆராதனைகளிலே புதிய காரியங்களை செய்வீராக. ஆராதனைக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் மாறட்டும். விசேஷமாக இந்த தேசத்தை அசைத்து கொண்டிருக்கிறதான எல்லா வைரஸுடைய கிரியைகளும் அழிந்து போகட்டும். தேசம் எங்கிலும் இருக்கிற தேவ ஊழியக்காரர்களையும் தேவ ஜனங்களையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். தேவன் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்வீராக தகப்பனே. ஸ்தோத்திரம் ஐயா. அவர்களும் முந்தினவைகளை நினைக்காதபடி, பூர்வமானவைகளை சிந்திக்காதபடி புதிய காரியம் இப்பொழுது முதல் நடப்பதாக தேவ கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பெரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய பிதாவாக்கிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசுவினாலும் பரிசுத்தாவியினாலும் கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் இன்றும் என்றும் இனிவரும் சகல நாட்களிலும், விசேஷமாக இந்த மாதம் முழுவதிலும் கிறிஸ்து இயேசுவின் மகிமை பொருந்திய வருகை மட்டும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மெய்யாகவே இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் முந்தினவைகளை நினைக்காதபடி, பூர்வமானவைகளை சிந்திக்காதபடி இந்த நொடி பொழுது முதற்கொண்டு கர்த்தர் புதிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.